வணக்கம். இன்று காலை ஸ்ரீ விஜயபுரத்திலிருந்து சென்ற ஹெலிகாப்டர் ஒன்று மாயபந்தர் அருகே விபத்துக்குள்ளாயிருக்கிறது. காலையில் 8:45 மணிக்கு ஸ்ரீ விஜயபுரத்திலிருந்து புறப்பட்ட ஹெலிகாப்டர் 2 விமானிகள் 5 பயணிகள் மொத்தம் 7 பேர் சென்ற அந்த ஹெலிகாப்டர் பிறகு ரங்கத்தில் அது இறங்கி பிறகு ரங்கத்திலிருந்து மாயபந்தர் செல்லும் வழியில் 9:30 மணிக்கு விபத்துக்குள்ளாயிருக்கிறது. போர்ட் பிளேயரிலிருந்து 170 கிலோமீட்டர் ரங்கத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நிமிடத்திலேயே இந்த விபத்து நடந்திருக்கிறது. இந்த ஹெலிகாப்டர் கடலில் விழுந்திருக்கிறது. ரங்கத்திலிருந்து மாயபந்தருக்கு 2500 அடி உயரத்தில் இந்த ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த விபத்து நடந்திருக்கிறது. இந்த ஹெலிகாப்டரில் பயணித்தவர் 2 பேர் விமானிகள், 3 ஆண்கள், ஒரு பெண், ஒரு குழந்தை. இந்த ஹெலிகாப்டரானது பவன் ஹேண்ட்ஸ் வகையை சேர்ந்தது என்று கூறுகிறார்கள். புறப்பட்ட சில நேரத்திலேயே இது கடலில் விழுந்ததால் அங்கிருந்து உடனே மீட்பு பணி குழுவினர் சென்று அனைவரையும் காப்பாற்றி இருக்கின்றனர். அவர்கள் மாயபந்தர் ஹாஸ்பிட்டலில் பத்திரமாக இருக்கின்றனர். பயணிகள் அனைவரும் மருத்துவமனை கண்காணிப்பில் இருக்கின்றனர். விமானிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிய வருகிறது. விபத்துக்கான காரணம் என்ன, தொழில்நுட்ப காரணமா இல்லை வேறு ஏதாவது காரணமா என்று இனிமேல் தான் தெரிய வரும். அந்தமானில் இது போன்ற எந்த ஒரு விமான விபத்தும் சரி, ஹெலிகாப்டர் விபத்தும் இதுவரைக்கும் நடந்ததில்லை. இதுதான் முதன்முறை என்பதால் பொதுமக்கள் சிறிது அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றனர். நன்றி, வணக்கம்.